யாரோ ஒருத்தர் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீ ஏன் உன் தகுதியை குறைச்சி மதிப்பிடுற? உன்னால் முடியாதுன்னு எவனாவது சொன்னால் அது அவனோட தகுதி இல்லையே தவிர அது உன்னோடது இல்லை. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. நீ பிறக்கும் போதே பல கோடி உயிரணுக்களோட போராடி ஜெயிச்சு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்க. உன்னோட முதல் அடையாளமே வெற்றியாக இருக்கிறப்போ, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த சின்ன சின்ன தோல்விகளை பார்த்து பயப்படுற? தோல்வி அடைகிறதுக்கும் சராசரியாக வாழ்ந்து சாகிறதுக்கும் நீ இங்கே வரலை. நீ ஒரு சாம்பியனாக தான் இந்த உலகத்துக்கு வந்த. நீங்கள் வேடிக்கை பார்க்க வரலை, நீ இங்கே ஆள வந்தவன். ஒரு ரத்தத்தில் ஒரு ராய வம்சத்தோட திமிர் இருக்கணும். அது அதிகார திமிர் இல்லை. எந்த கஷ்டம் வந்தாலும் நான் ஜெயிப்பேங்கிற தன்னம்பிக்கை திமிர். நீ சாதாரணமானவன் கிடையாது, சாதிக்க பிறந்தவன். உன் சூழ்நிலைகளை பார்த்து எப்பவுமே பயப்படாத. உன் தலைவிதியை நீ ஏன் செதுக்கு. வறுமையோ தோல்வியோ எது உன்னை வழிமறைச்சாலோ அதை உடைச்சிட்டு முன்னேறிப்போ. ஒரு சிங்கத்துக்கு வேட்டு எப்படி இயல்போ, ஒரு வெற்றியாளனுக்கு போராட்டமும் அப்படித்தான். ஜெயிக்கிறது உனக்கு ஒரு ஆசை இல்லை, அது உன் கடமை. நீ பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்னா நீ போகிற இடத்துல எல்லாம் உன் வெற்றி கொடி பறக்கணும். ஒரு முறை கண்ணாடியை பார்த்து சொல்லு, நான் ஜெயிக்க பிறந்தவன்னு. அந்த வார்த்தை உன் நரம்புக்குள்ள தீப்பொறியை உண்டாக்கணும். எவனாவது உன்னைய மட்டம் தட்டினா உன் வெற்றியை இன்னும் வேகமாக்கு. வானம் உனக்கு எல்லை இல்லை, இந்த உலகமே உனக்கு ஒரு களம்தான். நீ ஒரு முறை குறி வச்சா அந்த இலக்கை அடையாம இந்த இயற்கை கூட உன்னைய நிறுத்த முடியாது. இப்பவே உன் பயணத்தை தொடங்கு. நாளைக்கு நீ எதையுமே தள்ளி போடாத. உலகமே உன் பின்னாடி வரணும்னா நீ முன்னாடி ஓடணும். உன்னோட ஒவ்வொரு அடியும் சரித்திரமா மாறணும். நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் இது. எழுந்து வா, விளையாடித்தான் பார்ப்போம். இந்த உலகம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தோல்வி உனக்கு ஒரு பாடம், வெற்றி தான் உன் அடையாளம். தலை நிமிந்து நட, ஏன்னா நீ ஜெயிக்க பிறந்தவன். சரித்திரத்தின் பக்கங்கள் காலியாக தான் இருக்கு. ஸோ வெற்றியை நிரப்பு. ஸோ முயற்சி பண்ண முடியாதுன்னு எதுவுமே கிடையாது.